ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிசி சக்ஸஸ்லேருந்து ஏஞ்சல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, February 1 உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். January 31 உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் வரைக்கும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக 1 month கரண்ட் அஃபேர்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம் டெலகிராமில். பாருங்கள், இன்றைக்குள்ள கரண்ட் அஃபேர்ஸ் இன்றைக்கி உள்ளதை அப்லோட் பண்ணி விட்டுருவேன். பாருங்கள். தேங்க்யூ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ். இன்று நிதிநிலை அறிக்கை தாக்கல், சலுகைகளை அறிவிப்பாரா அமைச்சர் நிர்மலா சீதாராமன்? பொருளாதார ஆராய்ச்சி நிபுணர், அவருடைய பெயர் என்ன அப்படின்னா கர்கிராவ். செகண்ட், நாடாளுமன்றத்தில் இன்று மத்திய பட்ஜெட் தாக்கல் நிர்மலா சீதாராமன் செய்கிறார். தேர்டு, முதல் முறையாக காகிதம் இல்லாத பட்ஜெட் தாக்கலாகிறது. ஃபோர்த் யூனியன் பட்ஜெட் ஆப் என்ற மொபைல் ஆப்பில் பட்ஜெட் அறிக்கையை பார்க்கலாம். ஸோ இதுக்குன்னு ஒரு ஆப் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதான் யூனியன் பட்ஜெட் ஆப். ஃபிஃப்த்து தமிழகம், கேரளா, புதுச்சேரி உள்ளிட்ட 5 மாநிலங்களுக்கு என மத்திய பட்ஜெட்டில் சலுகைகள் வெளியாகும். ஸோ 5 மாநிலங்களுக்கு தனித்தனியாக சலுகை பட்ஜெட்டை கொடுக்குறாங்க. சிக்ஸ்த்து பாருங்கள், வருமான வரி விலக்கு வரம்பை உயர்த்துவது பற்றி அறிவிப்பு பட்ஜெட்டில் வெளியாகும். ஸோ பட்ஜெட்டில் நிறைய விதமாக இது வெளியாகுது. அதில் ஒன்று 5 மாநிலங்களுக்கு தனித்தனி பட்ஜெட் சலுகை. அடுத்து வருமான வரி விலக்கு. அடுத்து 7வது பாருங்கள், விவசாய கடன் தள்ளுபடி மத்திய அரசு அறிவிக்க வாய்ப்பு இருக்குது இந்த பட்ஜெட் தாக்குதலில். அடுத்து 8th பாருங்கள், சாமானிய மக்களுக்கு சந்தோஷம் தரும் பட்ஜெட்டாக இருக்குமா என எதிர்பார்க்கப்படுது. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்குள்ள கரண்ட் அஃபேர்ஸ். ஃபுல்லாகவே பட்ஜெட் தாக்கல் பண்ணுறது பற்றி தான் இன்றைக்குள்ள கரண்ட் அஃபேர்ஸே. இனி நாளைக்குள்ள கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்னலாம் தாக்கல் பண்ணாங்க அதெல்லாம் வரும், அதை பற்றி பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னும் ஒன்று, அதாவது தமிழக அரசின் புதிய தலைமை செயலாளர் ராஜீவ் ரஞ்சன் நேற்று பதவி பிரமாணம் செஞ்சுருக்காங்க. சண்முகம் ஓய்வு பெற்றிருக்காரு. அதையும் ஆட் பண்ணிக்கோங்க இதில். அது இன்றைக்குள்ள பேப்பர்லேயும் அது போட்டிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. கீப் சப்போர்ட்டிங். இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆல் இன் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்னும் என் டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். கீப் சப்போர்ட்.